கேப்டன் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். சீசனல் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு சில சமயம் சொல்லுவோம். அதாவது கோடை காலங்களில் சில உஷ்ண நோய்களால் வரக்கூடிய கொப்பளங்கள், டயரியா, இந்த மாதிரி நீர்ச்சத்து குறைபாடு இவற்றையெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே வந்திருப்போம். திரும்ப குளிர்காலம் வரும்போது அதற்குரிய சில வியாதிகள்னு வரக்கூடியது தலைவலி, சைனஸ்டிஸ், அதாவது நீர் ஒழுகுதல், மூக்கு நீர் ஒழுகுதல், அதுக்கப்புறம் மூச்சிரைப்பு, ஆஸ்மா, இதெல்லாம் இந்த குளிர்காலத்தில் வறட்டு தோல், அதாவது வறண்ட சர்மம் ஆகிடும். குளிர்காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இதெல்லாம் நம்ம குளிர்கால நோய்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிறோம் இல்லையா? இப்போ இது நான் ஒரு சீசனல் ட்ரக் அப்படின்னு சொல்லும்போது என்ன ட்ரக் அப்படின்னா கொரோனாவை விரட்டக்கூடியது. கொரோனா வந்தவங்களுக்கு என்ன வரும்? மூச்சிரைப்பு வரும், இருமல் வரும், அப்படின்னலாம் அந்த சிம்டம்ஸ் சொல்கிறோம் இல்லையா? இருமல், சளி, காய்ச்சல், மூக்கொழுகுதல், தொண்டை கரகரப்பு, இவையெல்லாம் இருந்தாலேவும் உங்களுக்கு கொரோனா இருக்கான்ற அறிகுறி இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி விழிப்புணர்வு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த மூச்சிரைப்பு, மூச்சு திணறல், இருமல் இவற்றை போக்கக்கூடிய ஒரு மருந்து, அற்புதமான மருந்து தான் நம்ம இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம். அது எளிதான ஒரு மருந்து, எளிதில் கிடைக்கக்கூடிய, மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துளசி வகையை சேர்ந்த ஒரு மூலிகை. என்ன மூலிகை? அற்புதமான மூலிகை, வாசனை உள்ள அற்புதமான மூலிகை, திருநீற்று பச்சிலை. திருநீற்று பச்சிலை நீங்கள் அது விபூதியோட மனம் வரும். பழனி கோயிலுக்கு போனால் பஞ்சாமிர்தமும் பழனி விபூதியும் ரொம்ப ஃபேமஸ். அது மாதிரி இந்த திருநீற்றோட வாசனை வர்றதுனால இதுக்கு திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இந்த திருநீற்று பச்சிலை ஏற்கனவே நான் நிறைய எபிசோடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை முகர்ந்து பார்த்தாலே இதய படபடப்பு, பால்பிட்டேஷன் சொல்லக்கூடிய இதய படபடப்பு இந்த இலையை மோந்து பார்த்தாலே போயிடும், நுகர்ந்து பார்த்தாலே போயிடும். அதே மாதிரி இந்த திருநீற்று பச்சிலையோட சாரை நெற்றியில் இடும்போது உங்களுக்கு தலைவலி போயிடும். இந்த திருநீற்று பச்சிலையோட கற்பூரம், துளசி வச்சு வாட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பால் உண்ணிகள், பருக்கள், அதெல்லாம் முகத்தில் உள்ள மங்கு இவையெல்லாம் போயிடும்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதில் பலன் அடைஞ்சு எனக்கு கடிதமும் ஃபோன்லேயும் இமெயில்லையும் நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய இந்த கேப்டன் டிவியோட நம்முணவே நமக்கு வருது நிகழ்ச்சி பார்க்குற அத்தனை நேயர்களுக்கும் நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது ஒன்று தான். நீங்கள் இந்த டிவி ப்ரோக்ராம் பார்த்து எவ்வளோ பலன் அடைஞ்சீங்களோ அதை கேப்டன் டிவி இமெயிலுக்கு அனுப்பலாம், அல்லது கடிதமாக எழுதலாம், அல்லது நீங்கள் ஃபோன் பண்ணியும் உங்களுடைய பலன் எவ்வளோ பயன்படுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லத்தான் எனக்கு இன்னும் ஒரு ஊக்கம் உங்களுக்கு இந்த மூலிகை மருத்துவத்தை பற்றி அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு உற்சாகம் வரும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். இந்த திருநீற்று பச்சிலை இப்போது நம்ம இதில் சாறு எடுக்க போகிறோம். சாறு எடுத்து தேன் கலந்து நமக்கு மூச்சிரைப்பு, இருமலுக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம். திருநீற்று பச்சிலை விதை நமக்கு ஒரு குளிர்பானமாக பயன்படுது. இந்த திருநீற்று பச்சிலையில் உள்ள சப்ஜா விதை என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான கருப்பு விதை, கடுகு மாதிரி இருக்கக்கூடிய இந்த கருப்பு விதை ஜிகிர் தண்டாலாம் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் இந்த விதையை பற்றி தெரியும். இந்த விதை உங்களுக்கு அந்த தண்ணியில் போடும்போது, நீரில் போடும்போது பூனை கண் மாதிரி வந்துடும். அப்படியே ஊறின உடனே பூனை கண் மாதிரி வந்துடும். இதில் பாருங்கள், இதில் விதை இருக்குது. இந்த விதையை நம்ம தண்ணியில் போடும்போது பூனை கண் மாதிரி வந்துடும். அது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, அதி வெப்பத்தை குறைக்கக்கூடியது. வாங்க நம்ம இப்போது இந்த மூச்சிரைப்புக்கான மருந்தை தயார் பண்ணலாம். நல்லா கழுவியாச்சு, ஏற்கனவே நான் கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் கழுவிடுங்க. நல்லா கழுவணும், கையும் கழுவணும், மூலிகையும் கழுவணும். இப்போது திருநீற்று பச்சிலை சாறு நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ திக்காக வருது பாருங்கள். ஒரு ஸ்பூன் போதும் நமக்கு. 10 to 15 ml இருந்தால் போதும். அதுக்கப்புறம் தேன் நம்ம எவ்வளோ ஊற்றிக்கலாம், ஆனாலும் அதுவும் அளவாக தான் நம்ம விடணும். தேன் சம அளவு. இப்போது இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி
இப்போ நம்ம பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக ஒரு சிரப் தயார் பண்ணிட்டோம். என்ன சிரப்பு? காஃப் சிரப். காஃப் சிரப் இது ஏதாவது இதில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா? அதெல்லாம் எதுவும் நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா கண் கூட உங்கள் முன்னாடி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம செய்கிறோம். பூமியில் விளைந்த பொருட்களை வச்சு தான் செய்கிறோம். இந்த சப்ஜா விதை நீங்கள் ஒரு தொட்டியில் போட்டிங்கனாலே முளைச்சிடும். துளசி மாதிரி தான் இதோட இது. அதனால் ஈஸியாக முளைக்கும். இது எங்கே கிடைக்கும், எந்த மாதிரி கிடைக்கும் அப்படியெல்லாம் எனக்கு கஷ்டப்படவே வேண்டாம். விதையை போட்டால் உடனே வந்துடும். நீங்கள் வளர்த்து வச்சுக்கலாம். தேவையான பொருளெல்லாம் எடுத்து நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். இது வீட்டில் இருந்தாலே நல்லது. ரெண்டாவது இந்த இலை மோந்து பார்த்தாலே உங்களுக்கு அந்த பால்பிட்டேஷன் குறையும்னு சொல்லியிருக்கேன். சரி, இப்போ பாருங்கள், இதை குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு 5 ml கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு 10 to 15 ml. அதை வெயிட்டை பொறுத்து தான் நீங்கள் மருந்து கொடுக்கணும். குழந்தைங்க கொஞ்சம் நல்லா குண்டாக இருந்தாங்க, வெயிட்டாக இருந்தாங்கன்னா 10 ml கொடுக்கலாம். கொஞ்சம் அண்டர் வெயிட்டாக ஒரு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் 5 ml கொடுக்கலாம். என்ன நேயர்களே, மூச்சிறைப்பு, இருமல் இவற்றை போக்கக்கூடிய சளி, அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் ஒன்று ஒன்றா சொல்ல வேண்டாம். நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை மருந்து விருந்தாக கொடுத்தேன், தேனோட கலந்து. தேன், திருநீற்று பச்சிலை சாறு இவற்றை சம அளவு எடுத்து கொடுக்க மூச்சிறைப்பு, இருமல், சளி தொந்தரவுகள் போயிடும் என்று கூறி மீண்டும் ஒரு மூலிகையோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.